உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டோப்ரெசோ இல்லனா எஸ்பிரஸோ காஃபி மேக்கிங் மிஷின் தாங்க பார்க்க போறோம். ஸோ நிறைய பேருடைய இடங்கள்ல ஆஃபீஸா இருக்கும், இல்ல பாத்தீங்கன்னா கன்வீனியன்டான ஒரு பிளேஸா இருக்கும், என்டர்பிரைசஸா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல காஃபி மிஷின் அப்படிங்கறத நம்ம இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பேசிஸ்ல வச்சிட்டோம் அப்படின்னா மில்க் பவுடர் அண்ட் ஹாட் வாட்டரை பேஸ் பண்ணி நமக்கு தேவையான ஐட்டம்ஸ் பிவரேஜஸ் நம்மளால ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும். அதுல எஸ்பிரஸோ அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதை பர்சனல் ஹோம் பர்பஸ்க்கும் நம்ம தாராளமா பயன்படுத்திக்கலாம். இதுல எவ்வளவு பார் பிரஷர் கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத என்ஷூர் பண்ணிக்கோங்க. மினிமமா உங்களுக்கு ஒரு 8 ல இருந்து 15 பார்க்குள்ள இருக்கிற மாதிரியான பிரஷரை பார்த்துக்கோங்க. ஏன்னா இது ப்ராடக்ட் வேரி ஆகும் பார் பிரஷரை பொறுத்த வரைக்கும். எஸ்பிரஸோ, ட்ரிப், அப்புறம் ஃபில்டர் காஃபி இது எல்லாத்தையும் மேக் பண்ணிக்கலாம். இப்போ ஹெவி டியூட்டி மிஷினா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு 15 கப்ஸ் ஆஃப் ப்ரூஸ் உங்களுக்கு தாராளமாவே கிடைக்கும். மல்டி ஃபங்க்ஷனல் எல்சிடி டிஸ்பிளே கொடுத்திருக்காங்களா பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம டிஃபரெண்டான டெம்பரேச்சர் சென்சிங் ஆப்ஷனோட என்டிபிசியோட உங்களுக்கு வரா மாதிரின்றத நீங்க என்ஷூர் பண்ணிக்கோங்க. ட்ரிப் ஆயிடுச்சு அப்படின்னா கூட, எக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா கூட ஈஸியா கிளீன் பண்ற மாதிரியான ரிமூவபிள் ட்ரேஸோட நம்மளுக்கு இந்த எஸ்பிரஸோ மிஷின் எல்லாமே வரணும். இந்த மாதிரியான ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது எஸ்பிரஸோ ட்ரிப்ரேஸோ எதுவா இருந்தாலுமே சரி, உங்களுக்கு 2 இயர் 1 இயர் அப்படின்ற மாதிரியான பிராண்டை பேஸ் பண்ணி வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. மில்க் ஃபோர்த்தர் ஆப்ஷனும் இருக்கும். ஹாட் வாட்டர் வரா மாதிரியான சில ஆப்ஷன்ஸுமே ஒரு சில ப்ராடக்ட்ல ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வரக்கூடிய போட்டா ஃபில்டர் வித் ஹோல்டர்ஸ் கொடுத்திருக்காங்களா பாருங்க. இது மூலமா லைஃப் லாங் இந்த ப்ராடக்ட் வொர்த்ஃபுல்லா இருக்கும். சோ இதுல வரக்கூடிய பெஸ்டான எஸ்பிரஸோ ஆர் டிப்ரெஸோ எந்த ஒரு மிஷின் உங்களுக்கு காம்பாக்டா இருக்கு அப்படிங்கறத பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்டான ஒரு சில ப்ராடக்ட் இப்ப லிஸ்ட் பண்றேன், நீங்க பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Inalsa Espresso Machine பத்தி பார்க்க போறோம். Espresso Coffee Machine for Home Purpose-காக வருது. NTC Visible Temperature Control Technology கொடுத்திருக்காங்க. Double Shot System with 3-in-1 Espresso ஓட வருது. You can brew 2 aromatic Espresso shots. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 7,995 rupees-க்கு ரைட் பாஸ் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 13 verified reviews இருக்கு. 7th பிளேஸ்ல Rossmann Espresso Machine பத்தி பார்த்துட்டு இருக்கோம். Espresso Maker 20 bar Italian Ulca பம்போட வருது. 3-in-1 function with digital LED touch screen கொடுத்திருக்காங்க. Comes with professional SS steaming pipe இருக்கு. Overheating and over pressure protectionsம் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8,709 rupees-க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 76 verified reviews இருக்கு. 6th பிளேஸ்ல Costar Espresso Machine பத்தி பார்க்க போறோம். 20 bar Espresso Coffee Machine இது Steam One for Latte Espresso Compact Coffee Maker for Home Barista ஓட வருது. Cappuccino, Light, Mocha with 35 hours வரைக்கும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 8,999 rupees-க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 118 verified reviews இருக்கு. 5th பிளேஸ்ல Morphy Espresso Machine பத்தி பார்க்க போறோம். Espresso Coffee Making Machine மாடலா வருது. Up to 20 bar pressure rich espresso, milk forthing nozzle, push button operation, removable drip tray and 2 year கான வாரண்டியும் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 9,349 rupees-க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1,108 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல லைஃப்-லாங் எஸ்பிரஸோ மிஷின் பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 1350 வாட்ஸ்க்கான டிஜிட்டல் எஸ்பிரஸோ காஃபி மேக்கருங்க இது. ப்ரூ காஃபி மிஷின் அண்ட் 20 பார்க்கான பிரஷர் பம்பும் இருக்கு. கிரியேட் கேப்சூனோ அண்ட் லேட் அட் ஹோம் சொல்லிருக்காங்க. ஒர்க்ஸ் வித் கிரவுண்டட் காஃபி அண்ட் கேப்சூல்ஸ் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 9,998 rupees-க்கு செல் பண்றாங்க. 9.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 3 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல Coffeeza Espresso Machine பத்தி பார்க்க போறோம். நெக்ஸ்ட் பாட் Espresso Coffee Maker மிஷினுங்க இது. Perfect Coffee Maker for Espresso and Cappuccino. Fast heat up system. Temperature just 25 to 30 seconds வரும். Comes with machine and with 1 year கான வாரண்டி ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 11,999 rupees-க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 345 verified reviews இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல Hafele எஸ்பிரஸோ மிஷின் பத்தி பார்க்க போறோம். காஃபி மிஷின் வித் 15 பார் பம்ப் பிரஷரோட வருது. சிங்கிள் அண்ட் டபுள் எஸ்பிரஸோ காப்புச்சினோ லேட் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. ரிமூவபிள் மில்க் டேங்க் 600 ml சீம்லெஸ் 4 வருது. தெர்மோ பிளாக் டெக்னாலஜி வித் 1250 வாட்ஸ் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 22,999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 20 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல Budan எஸ்பிரஸோ மிஷின் பத்தி பார்க்க போறோம். காஃபி மிஷின் வித் பில்ட்-இன் கிரைண்டரோட வருது. கம்ஸ் வித் ட்ரில் ஸ்டாம்பர் அண்ட் மில்க் பிக்சரோட இருக்கு. கேன் மேக் கேப்புச்சினோ அண்ட் லேட் காஃபி மேக்கர். இன்பில்ட் 2.8 லிட்டருக்கான ரிமூவபிள் வாட்டர் டேங்கும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 43,999 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 21 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த எஸ்பிரஸோ மிஷின்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேற அப்படி ஆஃபர் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப். See you. Have a nice day.